بسم الله الرحمن الرحيم ونقول سنة لنبريكم السلام عليكم ورحمة الله وبركاته ماتمرو بسيدة نيرا لنوداها نندركنو إنر بديداي ترقى پڑكرد رزيدياس اسلاميك شو بيبلدو கல்மனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலுக்கு அருகாமையில் கல்மனை அஷ்ரஃப் ஞாபகத் வைத்தியசாலைக்கு முன்பாக இப்பொழுது திறந்து வைக்கப்படுகிறது கல்மனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலுடைய கடை தொகுதியிலே ஏழாவது கடையாக இது அமைந்திருக்கிறது இந்த நிலையம் இன்று திறக்கப்பட்டிருக்கிறது குறிப்பாக இந்த நிலையத்திலே இஸ்லாமிய நெறிகளை கூறுகிற அனைத்து பொருட்களையும் இங்கே பெற்றுக்கொள்ள கூடியதாக இருக்கும் இதனுடைய உரிமையாளர் எங்களது அன்புக்கும் மதிப்புக்கும் உரிய ஜப்ரான் ஹவுசி மௌலி அவர்கள் இருக்கின்றார்கள் அவர்களுடைய அந்த அவருடைய அந்த இந்த கடை இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது முதல்ல நாங்கள் துஆ பிரார்த்தனையோடு இணைந்திருக்க போகின்றோம் إلى حضرت سيدنا نبينا مولانا محمد صلى الله عليه وسلم ثم إلى رواية أهل بيته وأزواجه طاهرات أمهات المؤمنين وصحابه وتابين وتابي تابين وأئمة المسلمين ثم إلى روحي سيدنا قطب الأقطاب فرد الأحباب إيران أبي الدستكير شيخ محي الدين عبد القادر الجيلاني قدس الله سره العزيز ثم إلى روحي سيدنا وشيخنا قطب المجيد فرد الوحيد شيخ إيران عبد القادر الناهوري الماني كبوري قدس الله سره العزيز ثم إلى روحي سيدنا وشيخنا داود مولانا قدس الله سره العزيز ثم إلى روحي سيدنا وشيخنا أبي اللباس بلياء بن ملكان خلر له الصلاة والسلام ثم إلى أرواح مشايخنا وساداتنا كلهم أجمعين الفاتحة أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافي مزيده واعف عنا يا كريم يا رحيم يا رب يا الله اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه اللهم أوصل ثواب ما قرأناه من كلامك العزيز هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة وتحفة كاملة إلى روح سيدنا ومرشدنا ومنجينا ومربنا وشفيعنا ومولانا محمد صلى الله عليه وسلم وإلى سائر أنبيائك العظام وأوليائك الكرام من النجباء والنقباء والأبدال والأوتاد والأنوار والأخيار والعرفاء يا رب العالمين اللهم أفض علينا بفيوضاتهم اللهم بارك لنا بكراماتهم اللهم بلغ مرادنا وتمم نياتنا وقض حاجاتنا ببركتهم يا قاضي الحاجات اللهم
اللهم بارك لنا وفي معاملاتنا وتجاراتنا وسائر أمورنا ببركتهم يا أرحم الراحمين. اللهم أنزل علينا وعلى بلادنا وعلى ديارنا وعلى أمكنتنا سكينة ورحمة وبركة ببركتهم يا أرحم الراحمين. اللهم ارزق لنا رزقا حلالا طيبا واسعا وعملا متقبلا وشفاء من كل داء ببركتهم يا أرحم الراحمين. اللهم أصلح قلوبنا وأعمالنا وآدابنا وأخلاقنا وأفكارنا ومشاعرنا وخيالاتنا وسائر أمورنا ببركتهم يا أرحم الراحمين. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا ولإخواننا ولأساتذتنا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا ربنا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأهل بيته أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. يا نبي سلام عليكم، يا رسول سلام عليكم، يا حبيب سلام عليكم، صلوات الله عليكم، أشرق البدر علينا فاختفت منه البدور مثل حسنك ما رأينا. قد يا وجه السرور أنت شمس أنت بدر أنت نور فوق نور أنت يكسر وغالي أنت مصباح صدور يا حبيبي يا محمد يا عروس الخافقين يا مؤيد يا ممجد يا إمام القبلتين من رأى وجهك يسعد يا كريم الوالدين حولك صافي المبرد وردنا يوم النشور أنت غفار الخطايا وذنوب الموبقات أنت ستار المساوي ومقيل الحسرات يا ولي الحسنات يا رفيع درجاتي كفير عني ذنوبي واعفو لي عن سيئاتي عليم سر وأخفى
فمستجيب الدعوات ربي ارحمنا جميعا بجميع صالحات سلام عليكم يا رسول سلام عليكم يا حبيب سلام عليكم صلوات الله عليكم لي سلام عليكم يا سلام عليكم يا حسن سلام عليكم يا حسين سلام عليكم سلام عليكم يا عمر سلام عليكم يا عثمان سلام عليكم صلوات الله عليكم لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله نور كل ناصر في السمع والأعلى وحسن البصير وبطول عمر لا بعمر قاصر يا مجمع الخيرات عبد القادرين الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رسول الله يا ربي صل وسلم يا حبيب الله கல்முனை அஷ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலைக்கு முன்பாக அமைந்திருக்கின்ற கல்முனை மஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் அருகாமையில் இருக்கின்ற கல்முனை மஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலுடைய கட்டட தொகுதியிலே இந்த கடை இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ரஷீடியாஸ் இஸ்லாமிக் ஷப் நிறுவனத்திலே இஸ்லாமிய மனம் கமழ்கின்ற பொருட்கள் அனைத்தினையும் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதனுடைய உரிமையாளர் எங்களது அன்புக்குரிய கணிதத்துக்குரிய மௌலவி ஜப்ரான் ஹவுசி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு இணைந்ததாக இங்கே கல்முனை மஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலுடைய தலைவர் எங்களது அன்புக்குரிய டாக்டர் இசமி அசீஸ் அவர்கள், அதுபோல இங்கே கல்முனை அஹ்லுஸ்ஸுன் ஜமாத் உலமா சபையினுடைய தலைவர் பி எம் ஏ ஜலீல் பாக்கவி அவர்கள், அவர்களோடு இணைந்ததாக கல்முனை ஃபாதிமது ஸஹ்ரா அரபு கலாசாரினுடைய எமது தார்ஷபா தொலைக்காட்சியினுடைய பிரதானி கண்ணத்துக்குரிய மௌலவி ஏ ஆர் சபா முகமது நஜாஹி அவர்கள், அவர்களோடு இணைந்து கல்முனை அஹ்லுஸ்ஸுன் ஜமாத் பேரவையினுடைய செயலாளராக இருக்கிறார் கணித்துக்குரிய மௌலவி நாசர் மண்பை அவர்கள், அவர்களோடு இணைந்ததாக உலமாக்களும் இங்கே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். எமது நலம் விரும்பிகளும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். சரி, இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கடையினுடைய இந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் எங்களது அன்புக்குரிய மௌலவி ஜப்ரான் ஹவுசி அவர்களோடு நாங்கள் சில வார்த்தைகளை பேசலாம். அதற்கு முன்பதாக எமது கல்முனை மொஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் கடற்கரை பள்ளிவாசல் நாகூராண்ட ஹைதர் ஹஷருடைய தலைவர் டாக்டர் இசமி அசீஸ் அவர்கள் இருக்கின்றவர்களுடைய
அவர்களிடம் சில வார்த்தைகளையும் நாங்கள் கேட்டறிய இருக்கின்றோம். குறிப்பாக இந்த கடை தொகுதியானது எமது கல்முனை அசரப் ஞாபகத்த வைத்தியசாலைக்கு முன்பாக இது அமைந்திருக்கிறது. இந்த கடை தொகுதியினுடைய இந்த கடை தொகுதியில் 7 கடைகள் இருக்கிறது. கல்முனை மஹதி ஜும்மா பெரிய பள்ளிவாசல் பள்ளிவாசலுக்கு சொந்தமான இந்த கடை தொகுதி. இந்த கடை தொகுதியிலே 7 கடைகள் இருக்கிறது. இதிலே 7வது கடையாகத்தான் ரஷீடியாஸ் இஸ்லாமிக் ஷாப் இருக்கிறது. இப்பொழுது இதன் கடையினுடைய உரிமையாளர் எங்களது அன்புக்குரிய ஜப்ரான் ஹவுசி மௌலவி இருக்கின்றார்கள். அவர்களோடு நாங்கள் சில வார்த்தைகளை பேசிக்கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி. இந்த ரஷீடியாஸ் இஸ்லாமிக் ஷாப் இன்று புதுப்பொழிவுடன் இங்கே கல்முனை பிரதான வீதியில் அமைந்திருக்கின்ற அஷ்ரஃப் ஞாபகத்த வைத்தியசாலைக்கு முன்பாக கல்முனை மஹதி ஜும்மா பெரிய வழிவாசலனுடைய இந்த கடை தொகுதியிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக உங்களது கடை ஏற்கனவே உங்களது வீட்டிலே அமைந்திருந்தாலும் கூட இப்பொழுது இருக்கிறது. ஆனால் இது புதிதாக இந்த நிறுவனம் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. சரி, இந்த நிறுவனத்தை பற்றி சில வார்த்தைகள் சொல்லலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பொதுவாக இந்த நிறுவனம் என்பது எங்களது மனதில் உதித்த ஒரு எண்ணத்தின் அடிப்படையில், அதாவது ரஷீடியாஸ் என்கின்ற இந்த பெயர் வந்து வைப்பதற்குரிய காரணம், எமது மதரசாவான அல் ஜாமியத்துல் ஹவுசியா மதரசாவை இஸ்தாபித்த எங்களது கண்ணியத்திற்குரிய உயிருக்குயிரான தங்கல்வாப்பா அப்துல் ரஷீத் தங்கல்வாப்பா நாயம் கத்தசுல்லா சுரல் அசீஸ் அன்னவர்களுடைய நினைவின் அடிப்படையாகத்தான் இந்த ரஷீதியாஸ் என்கின்ற நாமத்தினை கொண்டும் சுமாராக 2018 எமது முதலாவது கடையினை நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். இறைவனுடையதும் இறை தூதர் சுல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஆசிரியரிடம், அதே போன்று வலிமார்கள் இறைநேசச் செல்வர்களுடைய துவா பரக்கத்தினை கொண்டு இன்றைய தினம் 2022 பிரதான வீதியில் ஒரு கிளையினை எங்களால் திறப்பதற்குரிய தௌஃபீக்கினை இறைவன் அல்லாஹ் அருள் இருக்கின்றான். இதன் மூலமாக எங்களது முழு நோக்கம் எங்களது பாரம்பரிய விடயங்கள் அழிந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய பாரம்பரியம் சம்பந்தப்பட்ட விடயங்களை எங்களது கடைகளின் மூலமாக அதனை மக்களுக்கு மத்தியில் அதனை கொண்டு செல்ல வேண்டும். எத்தனையோ முன்னோர்கள் மௌலிதீ ஷரீஃப்களாக இருக்கலாம், குர்வான்களாக இருக்கலாம், இவைகளெல்லாம் அழிந்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த எங்களது இந்த ரஷீதியா இஸ்லாமிக் ஷாப்பின் மூலமாக அதனை இந்த ஊர் மாத்திரமல்லாமல் இலங்கை பூராகவும் நாங்கள் அதனை ஹயாத்தாகக்கூடிய ஒரு எண்ணத்தோடு தான் இந்த நாங்கள் ஆரம்பித்து வைத்திருக்கின்றோம். சந்தோஷமாக இருக்கிறது. உங்கள் எண்ணம் நிறைவேற இறைவனை நாங்களும் பிரார்த்திக்கணும். குறிப்பாக இந்த நிறுவனத்திலே எவ்வகையான பொருட்கள் இருக்கிறது என்பதை பற்றியும் நீங்கள் சொல்ல வேண்டும். நிச்சயமாக இந்த நிறுவனம் வந்து இஸ்லாமிக் ஷாப் என்பதனை அடிப்படையாக கொண்டு இங்கு அத்தர் தொடக்கம் ஜுப்பாக்கள், மதரசால் ஓதுகின்ற மாணவர்களுக்கு ஜுப்பாக்கள், அல் குர்வான், அதே போன்று சகலவிதமான மௌலிதி கிதாபுகளையும் நியாயமான முறையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இஸ்லாமிக் ஃப்ரேம் வகைகள், அதே போன்று தொப்பி வகைகள், இன்னும் பல பொருட்களையும் இன்ஷா அல்லாஹ் எதிர் வருகின்ற காலத்தில் நாங்கள் முன்னெடுத்து செல்வதற்கு திட்டம் வைத்திருக்கின்றோம். சந்தோஷமாக இருக்கிறது. இந்த கடை தொகுதியான கல்முனை பிரதான வீதியில் அஷ்ரஃப் ஞாபகத்தை வைத்த சாலைக்கு முன்பாக கல்முனை மொஹிதீன் ஜும்மா பெரிய வழிவாசன கட்ட தொகுதியிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது 7வது கடையாக இருக்கிறது. இந்த கடை தொகுதியினுடைய 7வது கடை எமது இந்த நிறுவனத்திலே முதலாவது கிளை நிறுவனமாகவும் அமைந்திருக்கிற என்று மௌலி அவர் சொல்லியிருக்கிறார்கள். இறுதியாக இந்த நிறுவனம் பற்றி நீங்கள் சொல்ல விரும்புகின்ற விடயங்களை சொல்லலாம். நிச்சயமாக நாங்கள் எவ்வாறு இறைவனுடைய அந்த ஆசையினை கொண்டு இதனை 2வது கிளையாக ஆரம்பித்திருக்கின்றோமோ, அதே போன்று பொதுமக்களுடைய ஒத்துழைப்பினை கொண்டும் இன்ஷா அல்லாஹ் எதிர் வருகின்ற காலத்தில் உங்களுடைய பொதுமக்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாக இதே போன்று இன்னும் பல இடங்களில் இதே போன்ற கிளைகளை உருவாக்குவதற்குரிய ஒத்துழைப்பினை வழங்க வேண்டும். அதற்கும் இறைவன் தௌஃபிக் செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். எங்களால் முடிந்த வரைக்கும், அதாவது இலங்கையினுடைய தலைநகரான கொழும்பில் எவ்வாறான விலைகளுக்கு பொதுமக்கள் பொருட்களை கொள்வனவு செய்கின்றார்களோ, அதே போன்ற விலைக்கு இங்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வழியினை உருவாக்குவதுதான் எங்களுடைய ஒரு நோக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதற்காக அனைவரும் துவா செய்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் நன்றிகளும் வாழ்த்துக்களும். மென்மேலும் உங்களது நிறுவனம் வளர வேண்டும் என்று நாங்களும் இறைவனை பிரார்த்திக் கொள்வோம். நன்றி. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த நிறுவனத்துடைய முதல்வராக தலைவராக இருக்கின்ற எங்களது அன்புக்குரிய கண்ணியத்துக்குரிய மௌலவி ஜப்ரான் ஹவுசி அவர்கள் எங்களோடு இணைந்து சில வார்த்தைகளை சொல்லியிருந்தார்கள். இப்பொழுது கல்முனை மொஹிதீன் ஜும்மா பெரிய வழிவாசல் கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டு
தர்கா ஷரீஃபினுடைய தலைவர் டாக்டர் எஸ் எம் ஆசிஸ் சார் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த கடை தொகுதியை திறந்து வைத்திருக்கிறார்கள். இன்று இந்த கடை தொகுதியில் 7வது கடை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கடையை பற்றி ஒரு சில வார்த்தைகள் உங்களோடு. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த கடை தொகுதி எங்களுடைய மதரசா வளவிலே அமைந்துள்ள புதிய கட்டட தொகுதியிலே அமைந்த கடை தொகுதி. இதன் மூலம் எமது பள்ளிவாசலுக்கு சொந்தமான இந்த கடைகள் மூலம் வருகின்ற வருவாயை எங்களுடைய இந்த இதே கட்டடத்தில் அமைந்திருக்கின்ற குர்ஆன் மதரசா மாணவர்களுக்காக கல்வி போட்டுகின்ற ஆசிரியர்களுக்கும் ஏனைய செலவுகளுக்குமாக நாங்கள் செலவிட திட்டமிட்டிருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதிலே 7 கடைகள் அமைந்திருக்கின்றது. இந்த மாத இறுதிக்குள் இந்த 7 கடைகளும் இன்ஷா அல்லாஹ் திறந்து வைக்கப்படும் என்கின்ற விடயத்தையும் சொல்லி இந்த கடை மிகவும் சிறப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகவும் இந்த கடையிலே எமது இஸ்லாமிய புத்தகங்கள் மற்றும் ஏனைய ஜனாசா தேவைகளுக்கான பொருட்களும் இங்கே இருக்கின்றது என்பதையும் கூறி இது எனது வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி சார், நன்றி. சந்தோஷமாக இருக்கிறது. கல்முதி மஹீதீன் ஜும்மா பெரிய வழிவாசல் கடற்கரை பள்ளிவாசல் நாகூர் ஆண்டகை தர்கா ஷரீஃபுடைய தலைவர் எங்கள் அன்புக்கும் மதிப்புக்கும் டாக்டர் எஸ் எம் ஏ ஆசிஸ் சார் அவர்கள் எங்களோடு இணைந்து சில வார்த்தைகளை சொல்லியிருந்தார்கள். அதுபோல் எங்களோடு கல்முனை அஹ்லுசுன்னத் ஜமாத் பேரவையினுடைய தலைவர் அன்புக்குரிய கண்ணியத்துக்குரிய மௌலவி பிஎம்ஏ ஜலீல் பாக்கவி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு சில வார்த்தைகளையும் நாங்கள் கேட்டறிந்து கொள்ளலாம். இந்த கடை தொடர்பிலே சில வார்த்தைகள் எங்களது ஜலீல் மௌலை அவர்களிடம் சில வார்த்தைகள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையிதில் அம்பியாயல் முர்சலீன். அன்பான சகோதரர்கள் அனைவர்களுக்கும் எனது இனிய சலாம். இப்போது திறந்து வைக்கப்பட்ட இந்த பல பொருள்களை மையமாக கொண்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கடை இந்த இடத்திலே மிகவும் தேவையான மக்களுக்கு அவசியமான ஒன்றாக கருதப்பட்டது. அதற்கமைவாக இந்த கடை இந்த இடத்திலே திறக்கப்பட்டதை இட்டு நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த கடை ஒரு ஆலிமினால் செய்யப்படுவது இன்னும் வரவேற்கத்தக்கதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய இந்த முயற்சியிலே பரக்கத் செய்து எமது பகுதியில் மக்களுடைய தேவைகளை அண்மையிலேயே பெற்றுக்கொள்கின்ற இந்த வாய்ப்பினை அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர்கள் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். எங்களுடைய கண்ணியத்துக்குரிய மௌலவி பிஎம்ஏ ஜலீல் பாக்கவி அவர்கள் எங்களோடு இணைந்து சில வார்த்தைகளை சொல்லியிருந்த அவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் சொல்லிக் கொள்கின்றோம். நிகழ்வுகளிலே இணைந்திருக்கின்ற எங்களது கணிதக்குரிய மௌலவி நாசர் மன்ஃபி அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு சில வார்த்தைகள் இந்த நிறுவனம் பற்றி சில வார்த்தைகளை சொல்லுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று கல்முனை முஹிதீன் ஜும்மா பெரிய பள்ளி வாசல் கடை கட்டட தொகுதியிலிருந்து ஒரு கடையை மௌலவி ஜஃப்ரான் ராவுசி அவர்கள் திறப்பு விழா செய்திருக்கிறார்கள். இந்த கடையிலே சகல குர்ஆன் அதே போன்று கிதாபுகள் இஸ்லாமிய நூல்கள் அதே போன்று இஸ்லாமிய விடயங்களை பிரிபலத்துக்கூடிய சகல பொருட்களையும் நியாயமான விலையில் விற்பனை செய்வதற்காக வேண்டியும் எல்லோரும் மிகவும் இலகுவாக பெற்றுச் செல்லக்கூடிய வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதிரி இந்த கடையினை செய்திருக்கின்றார். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய இந்த அவருடைய எதிர்பார்ப்புகளும் நோக்கங்களும் இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்தில் வெற்றியறைய இறைவனை வாழ்த்தி பிரார்த்திக்கினேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நன்றிகளும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். அதுபோல் எங்களது முஹைதீன் ஜும்மா பிரிவாளிவாசனுடைய பிரதம இமாம் கணியத்துக்குரு மௌலவி முஹைதீன் மன்ஃபை அவர்கள் இருக்கின்றனர். அவர்களோடு சில வார்த்தைகள் இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சி பற்றி அல்லது இந்த நிறுவனத்தை பற்றி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாஷா அல்லாஹ் சிறந்த முறையிலே எமது ரசீதியா நிறுவனம்
புதுப்பொலிவுடன் பிரதான விதியில் மௌலவி ஜஃப்ரான் கௌசி அவர்களுடைய விடாமுயற்சியில் சிறப்பான முறையிலே திறக்கப்பட்டுள்ளது. இங்கே பல வகையான பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. சிறப்பான முறையிலே இந்த நிறுவனம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கல்முனை மட்டுமல்லாமல் எமது பிரதேசத்துக்கு அருகிலுள்ள மக்களும் இங்கே தேடி வந்து மௌலையவர்களுடைய கடையிலே வாங்குகின்ற அளவுக்கு அழகிய அழகான முறையிலே புது டிசைன்களில் தொப்பி வசதிகளும் இங்கே எங்கும் இல்லாதவாறு இங்கே கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்ஷா அல்லாஹ் முடியுமான சகோதரர்கள் இங்கே வந்து அதை பெற்றுக்கொள்ளலாம். வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி. ஜசாகல்லாஹ். கண்ணியத்துக்குரிய மௌலவி, எங்களது மொஹிதீன் மன்ஃபை அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். அதுபோல் எங்களது கடற்கரை பள்ளிவாசல் நாகூரான் ஹெதர்ஹா ஷெரீஃபினுடைய பேஷிமாம் கண்ணியத்துக்குரிய மௌலவி அவர்கள் இருக்கின்றார்களோடு சில வார்த்தைகள் இந்த நிறுவனம் பற்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மௌலவி ரஷீதியா என்கின்ற இந்த புக் ஷாப்பானது மௌலவி அவர்களுடைய விடாமுயற்சியினால் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதனால் அதில் தேவையான மதரசா மாணவர்கள் மாத்திரமின்றி மதரசா மாணவர்களுக்கான மற்றும் ஏனையவர்களுக்கான தொப்பி வகைகள், ஜுப்பா வகைகள் மற்றும் அத்தர் வகைகள் இப்படி பல வகையான பொருட்களோடு புதுப்பொலிவோடு ஆரம்பிக்கப்பட்டிருப்பது இனி மகிழ்ச்சி அடைகின்றோம். அது மாத்திரமல்ல, இங்கே மொத்தமாகவும் சில்லறையான விற்பனை நிலையமாகவும் இது ஒரு இருப்பதனால் தேவைப்பட்டவர்கள் வந்து இங்கே சகல விதமான அவர்களுக்கு தேவையான பொருட்களை பெற்றுக்கொள்வதில் எல்லோரும் மகிழ்ச்சி அடைய வேண்டும். மௌலவி அவர்களுக்கு நாம் துணையாக உறுதுணையாக இருக்க வேண்டும் என்பதை வேண்டிக் கொள்வதோடு இங்கும் மற்றும் இது ஏற்கனவே இருந்த அவர்களுடைய இரண்டாவது ஷொப்பாகவும், அதாவது ஏற்கனவே அவர்களுடைய வீடுகளில் ஆரம்பித்திருந்தார்கள், அதை இங்கே ஒரு டவுனில் ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்காக வந்து இங்கே அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் இதில் பரக்கத்தும் கருணையும் நிறைவதற்கு அல்லாஹு தஆலா ரஹ்மத் செய்ய வேண்டும், அருள் செய்ய வேண்டும் என வேண்டியவனாக விளைபெறுகின்றேன். கல்முனை கடற்கரை பள்ளிவாசல் நாகூரான ஹெதர் ஹாஷருடைய பேசிமாம் கணித்துக்குரு மௌலவி நிம்சாத் அவர்களோடு நாங்கள் இணைந்திருந்தோம். இப்பொழுது எங்களது ஃபர்ஜாத் மௌலவி அவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களிடம் சில வார்த்தைகளை இந்த கடை இந்த நிறுவனம் பற்றிய சில வார்த்தைகளை அவர்களோடும் பேசிக்கொள்ளலாம். மஷா அல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்தோஷமான விடயம் தான், என்னுடைய உற்ற நண்பர் மௌலவி ஜஃப்ரான் கௌசி அவர்கள் இந்த அவர்களுக்குரிய ஒரு உரித்தான தனித்துவமான ஒரு அடையாளத்தை கல்முனை ஊரில் பதித்து விட்டார்கள் என்று நினைக்கும் பொழுது சந்தோஷமாக இருக்கிறது. மஷா அல்லா, அல்லாஹு தாலா இவர்களுடைய இந்த தொழில் விஷயத்திலே அல்லாஹு தாலா பறக்கத்தை மென்மேலும் கொடுப்பானாக என்று துவா பிரார்த்தனை செய்து மஷா அல்லா மீண்டும் இவர் ஒப்படைக்கிறேன். மஷா அல்லா, அலமதுல்லா. சந்தோஷமாக இருக்கிறது. இந்த நிறுவனம் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ரஷீடியாஸ் இஸ்லாமிக் ஷோப் நிறுவனம் இன்று மொஹிதீன் ஜும்மா பெரிய வழிவாசல் மதரசா கட்டட தொகுதியிலே அமைந்திருக்கின்ற கடை தொகுதியிலே இந்த நிறுவனம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. கல்முனை அஷ்ரஃப் ஞாபகத்த வைத்தியசாலை முன்பாக இந்த நிறுவனம் இன்று திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. பிரதான நிறுவனம் எமது கல்முனைக்குடியிலே அமைந்திருக்கின்றது. இப்பொழுது இதனுடைய கிளை நிறுவனமாக ரஷீடியாஸ் இஸ்லாமிக் ஷோப்பினுடைய கிளை நிறுவனமாக இந்த நிறுவனம் இப்பொழுது திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிறுவனத்திலே இணைந்திருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். ரஷீடியாஸ் இஸ்லாமிக் ஷாப் இன்று
திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பிலே எங்களது கண்ணியத்துக்குரிய மௌலவி சஃபா முஹம்மது நஜாஹிம் கதமல் காதிரி அவர்களிடம் சில வார்த்தைகளை நாங்கள் கேட்டறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நண்பர் மௌலவி ஜஃப்ரான் ரோசி அவர்கள், மிக நீண்ட காலமாக இந்த இப்படியான இஸ்லாமிய விடயங்கள் சார்ந்த பொருட்களை விற்பனை செய்வதிலே தன்னை கட்டம் கட்டமாக வளர்த்து இன்று பிரதான வீதியில் அதுகம் முஹிதீன் ஜும்மா மஸ்ஜித், அதே போன்று கல்முனை அஷ்ரஃப் ஞாபகார்த்த வைத்தியசாலை, அதே போன்று மெடிலின் தனியார் வைத்தியசாலை ஆகிய பிரபலமான இடத்தில் இந்த நிறுவனத்தை இன்று திறந்து மிக கோலாகலமாக அவர்களுடைய வியாபாரத்தை இந்த வர்த்தகத்தை மேம்படுத்தி இருக்கின்றார்கள். உண்மையிலேயே பெருமதி மிக்க நாம் தேடி அலைந்து வாங்க வேண்டிய பல பொருட்களை அவர்கள் இங்கே நமக்காக ஒன்று சேர்த்து இந்த நிலையத்திலே வைத்திருக்கின்றார்கள். மிக நீண்ட காலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ச்சி அடைந்த அவர்களுடைய இந்த முன்னேற்றத்தின் உச்சகட்டமாக இந்த பிரதான வீதியில் பள்ளிவாசலுக்கு அருகாமையில், அரச வைத்தியசாலைக்கு அதிகார அருகாமையில், அதே போன்று தனியார் வைத்தியசாலைக்கு அருகாமையில், அதே போன்று மக்கள் பயணங்களுக்காக வாகனங்கள் பஸ்ஸுகளில் ஏறக்கூடிய ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கக்கூடிய இடத்தில், மிக முக்கியமான இடத்தில் இந்த நிறுவனத்தை இருக்கிறார்கள். இது இவர்களுக்கான இந்த கடை கட்டட தொகுதியை உலமாக்கள் உலமா சபை கல்முனை அகல சுன்ன ஜமாத் உலமா சபையினுடைய பலருடைய சிபாரிசுகளோடு கல்முனை முஹிதீன் ஜும்மா பள்ளிவாசல் நிர்வாகம் மிக கண்ணியத்தோடும் அவர்களுக்கு இந்த முன்னுரிமையை வழங்கி இருக்கின்றது. உண்மையில் உலமாக்களை இப்படியான விடயங்களுக்கு ஊக்குவிப்பதும் அவர்களுக்கு இப்படியான முன்னுரிமைகள் வழங்குவது, கண்ணியங்கள் கொடுப்பது என்பதெல்லாம் இந்த ஒரு புதிய மாற்றமாகவே நமது ஊரில் நாங்கள் கணிக்க வேண்டியதாக காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஹக்கு சுபஹானஹு வதஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்கள், மற்ற நபிமார்கள், அகல் பைத்துக்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், நல்லடியார்கள் அனைவருடைய பரக்கத்தினாலும் இவர்களுடைய இந்த முயற்சியும் வியாபாரமும் வெற்றியளித்து நிறைவான செல்வப்பெருக்கோடு ஈமானிய பலத்துடன் இந்த மார்க்கத்திற்கு தியாகிக்கக்கூடிய ஒரு போராளியாக கண்ணியத்துக்குரிய ஆலிம் அவர்களை அல்லாஹு தஆலா பலப்படுத்தி தர வேண்டும் என்று இந்த வேளையிலே பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்த கருத்தினை வழங்கிய எங்களது கண்ணியத்துக்குரிய மௌலவி அல்ஹாஜ் சஃபா முஹம்மது நஜாஹி முகத்தமிழ் காது அவர்களோடு நாங்கள் இணைந்திருந்தோம். இப்பொழுது இன்னும் ஒருவர் இணைந்திருக்கிறார். இந்த கடை திறப்புழாக்கு சிறப்பாக வந்திருக்கிறார். மிஹராஜ் டிவியினுடைய உரிமையாளர் வந்திருக்கின்றார். அவரோடு நாங்கள் சில வார்த்தைகள் பேசலாம். இப்பொழுதோ இந்த ரஷீடியாஸ் நிறுவனம் இப்பொழுதோ திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசலில் அருகாமையில் இருக்கின்ற கல்முனை முஹைதீன் ஜும்மா பெரிய பள்ளிவாசல் மதரசா கட்டட தொகுதியிலே இருக்கிறது. குறிப்பாக இந்த நிறுவனம் பலராலும் அறியப்பட்ட ஒரு நிறுவனமாக இருந்தாலும் இப்பொழுது பிரதான வீதிக்கு வந்திருக்கிறது. இந்த நிறுவனத்தை பற்றி சில வார்த்தைகள் மிஹ்ராஜ் டிவியினுடைய உரிமையாளர் என்ற வகையிலே சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா நேரலுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். ரஸீரியா ஜஃப்ரா மௌலவி அவர் தொழில் இன்னும் வளரணும் என்று சொல்லி நான் வாழ்த்துகிறேன். அஹமதுல்லா இன்னும் முயற்சி நல்ல முயற்சி அஹமதுல்லா. அவர் வீட்டு அருகாமையில் கடையை வைத்திருந்தால் அஹமதுல்லா ஜும்மா பள்ளி அருகாமையில் கடையை வைத்து ஆரம்பம் என்று இன்ஷா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷம். அவர் தொழில் இன்னும் வளர இறைவனை பிரார்த்தி செய்கின்றேன். அஹமதுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆம், இந்த சந்தர்ப்பத்தில் இணைந்திருந்த எங்களது மிஹ்ராஜ் டிவியினுடைய நிறுவனர் அன்புக்குரிய நண்பருக்கும் நன்றிகளையும், ஜமாயில் அலிக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு நாங்களும் இந்த அளவிலே இந்த நேரலையை முடித்துக் கொள்ளப் போகின்றோம். குறிப்பாக இந்த ரஷீடியாஸ் நிறுவனம் ஏற்கனவே அவர்களுடைய இல்லத்தில் திறந்து வைக்கப்பட்டிருந்தாலும் இப்பொழுது பிரதான வீதி கல்முனை பிரதான வீதியில் அமைந்திருக்கின்ற கல்முனை அஷ்ரஃப் ஞாபகத்தை வைத்தியசாலைக்கு முன்பாக இது இந்த நிறுவனம் அமைந்திருக்கிறது. எனவே இந்த நிறுவனத்திலே இஸ்லாமிய மனங்களும் அனைத்து பொருட்களையும் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும், இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த கட்டட தொகுதியிலே மதரசா ஒன்றும் அமைந்திருக்கிறது. எனவே மதரசா மாணவர்களும் இங்கே குர்ஆன், அதுபோல் தொப்பிகள், ஜுப்பா, அதுபோல் அத்தர் போன்ற பல வகையான பொருட்கள் இங்கே இருக்கிறது. எனவே இஹ்ராம் உடைகள் என்று பல வகையான பொருட்கள் இருக்கிறது. எனவே அத்தனையும் ஒரே கூறையங்கள் பெற்றுக்கொள்ள நீங்கள் வருகின்ற இடம் ரஷீடியாஸ் இஸ்லாமிக் ஷாப். எனவே இங்கே வருகிறது உங்களுக்குரிய பொருட்களை இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதுபோல் மிகவும் சிறப்பானது ஒரு இடத்திலே இது அமைந்திருக்கிறது. எல்லோரும் வருகை தந்து பெறக்கூடியவாறு பெறக்கூடிய இடத்திலே இது அமைந்திருக்கிறது. எனவே இந்த நிறுவனத்தை நாடி உங்களது இஸ்லாமிய மனங்காமலகின்ற பொருட்களை இனிய பொருட்களையும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே சொல்லிக் கொள்கின்றோம். அதுபோல் இந்த நிறுவனத்துடைய உரிமையாளர் கண்ணியத்துக்குரிய மௌலவி ஜஃப்ரான் ஹவுஸ் அவர்களுக்கு
அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக் கொள்கின்றோம். அவர் சொல்லியிருந்தார், ஒரு சேவையாக கொழும்பில் என்ன விலைக்கு விற்போமோ அந்த விலைக்கு இங்கே வழங்கக்கூடியதாக நாங்கள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறோம் என்று சொல்லியிருந்தார். எனவே இதனையும் மக்கள் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று நாங்களும் பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் மற்றொரு சந்தர்ப்பத்திலே மற்றொரு நிகழ்வுகளை சந்திக்கலாம். அனைவருக்கும் எல்லா பொழுதுகளும் அனைவருக்கும் நல்ல பொழுதாக அமைய எல்லோருக்கும் பொதுவான இறைவனை வேண்டிக் கொண்டு நானும் இந்த சந்தர்ப்பத்தில் விடைபெற்றுக் கொள்கின்றேன். மற்றொரு நிலையில் சந்திக்கலாம். அதுவரையில் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.